ஹலோ உறவுகளே, நீண்ட நாள் சளி இருக்குல்ல, அதுக்கு நான் ஒரு மெடிக்கல் டிப் நான் இப்போ சொல்கிறேன். அதாவது ஆடாத்தோடா இலைன்னு ஒரு இலை இருக்குது. அந்த இலையோட பொடியை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்தது தேன் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் ஒரு டம்ளர் ஹாட் வாட்டரில் காலையில் மிக்ஸ் பண்ணி குடிச்சின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருமல் சளி எல்லாமே பறந்து போயிடும். இந்த பொடி வந்து கொஞ்சம் பதமாக செய்யணும். இது வந்து எப்படி செய்யணுன்றதை நான் வந்து அப்புறமா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்பொழுது வந்து இந்த பொடி தான் அது நான் மேக் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எப்படி பண்ணுறதுன்றதை உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். நீங்கள் வந்து என்னுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.